ஹே காய்ஸ், இந்த ப்ராங்க் வந்து ஒரு எதிர்பார்க்காத ப்ராங்க். நான் எதிர்பார்க்கவே இல்லை ப்ராங்க் பண்ண போகிறேன். ஆனால் திடீர்னு வந்துச்சு. அதனால தான் இன்டர்வியூ எடுக்க முடியல. இப்போ இன்டர்வியூ எடுக்கிறேன். இந்த ப்ராங்க் வந்து செம்ம காமெடியாக இருக்குது. ஏன்னா அந்த ப்ராங்கை நான் பார்த்துட்டு நானே செம்மையாக என்ஜாய் பண்ணேன். எவ்வளோ காமெடியாக இருக்குது. எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து ஒரு சின்னதாக வச்சு செஞ்சுருக்கேன். ஒன்றும் கிடையாது, எனக்கு கோல்டு பிடிச்சிருக்க மாதிரி. அவங்ககிட்ட போய்ட்டு ஒரு டீ கேட்குற மாதிரி அந்த டீயை வச்சு அவளை செம்மையாக ஃபன் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராங்க்கு நான் கேரண்டி செம்ம காமெடியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புருஷனுக்கு ஒரு சளி புருஷன் ஜோரம் அடிக்குது, ஒரு டீ வச்சு தரணும், ஒன்றும் வச்சு தரல. அவன் மட்டும் வச்சுக்கிறா பேர் பொண்டாட்டியாவ. ஏய், எனக்கு மட்டும் டீ வச்சு தர மாட்டேன். என்ன கொடுமடா, எவன் அந்த சளியெல்லாம் கண்டுபிடிச்சான்? இந்த கோல்டில் எவனி கண்டுபிடிச்சான்? சட், ரொம்ப காண்டாகுது. இன்னும் வச்சிருக்கிறா? கொஞ்சம் சூடா தானே போ. போ இருட்டு பத்துனா போ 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 எத்தனை போ போ எத்தனை போ. அப்படியே எப்படி என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்ல. சளி பிடிமையான கிடைத்தா பட்டுச்சா தெரியலையா? பட்டிருக்காது, பட்டிருக்காது. பட்டிருக்காது. ஏய், நான் கை வச்சு தும்முனா, கை வச்சு தானே தும்முனா. ப்ராமிஸ் பண்ணு. என்னடியா ஒண்ணு பண்ணல. எப்படி இல்ல ப்ராமிஸ் பண்ணல. திரும்பி டீ வைக்கணும்னால முடியாது. பண்ணல பண்ணல, நிஜமா நிஜமா பண்ணல, நிஜமா பண்ணல. போ சரி, இன்னொரு ரெண்டு கலந்து குடிக்கலாமா? நீ அதை வாய வச்சுட்ட. எனக்கு தனியா தணும். போ தனியா தணும். போ, டைம் ஆகுது. போ அங்க வச்சுட்டு போ. ஒரு டீ கூட நிம்மதியா குடிக்க மாட்டேன். நல்லா சூட வச்சதுனா சரி சரி சரி. எல்லாம் சூடா அப்படியே சும்மா அப்படியே கதை கதை கதைன்னு போடணும். அப்படியே தொண்டில வந்து தேன் மாதிரி இறங்கணும். புரியுதா? சீக்கிரமா எத்தனா. இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாய. சூடாதானுக்குதே. எத்தா டீ வச்சு ஒரு வார்த்தை மாமாவுக்கு தரணும். ஒரு இது இல்லையா? நல்லா கதை கதங்குது. ஏய், வேணாம் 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 வேணாம். உட்கார உட்காரு. ஒன்னும் இல்லை, உட்காரு. ஒன்னும் உயிரடி, உட்காரு. உயிர்ந்த நினைச்சு ஐஸ்கிரீம் நினைச்சுக்கோ. ஏய், ப்ராமிஸ் உயிரடி. போடி ஓடுறீ ஓடுறீ. என்ன பாட்டு? கொஞ்சம் சவுண்ட் வையா. என்ன பாட்டு? இந்த ரிமோட் இருக்கல. ஜோரு சவுண்ட் ரொம்ப வருதா? ஆமா, அவனுக்கு தானே இருக்கிறேன் நான் பார்க்கறதுக்கு. கறி எடுத்துனோட பைத்தியக்காரன். கறியா? இந்த படம் பார்த்தா தான் கறி நான் போறதா? 8 மணி ஆச்சு. என்ன 8 மணி ஆச்சோ? அசிங்கமா போகும்போடா. கரும கரும. என்னடியா? தொடைக்கலாமா? அந்த வேல் கொஞ்சம் தாடி ப்ளீஸ். தாடி வேலாம் வேணாம். ஏய், கொஞ்சம் குட்ரி. நீ ஒரு வாட்டி கொடுத்து ஃபுல்லா சளி செஞ்சாச்சு. அது அடவேல் கலாஸ்ட் நான் நிப்போ துணி எடுத்தோம். ஐயோ, மூக்கு சளி வருது. ஐயோ வரது உங்க துணி கேட்டப்போ. ஓ ஆனா நானா மூக்கு உடைக்குது. இவ சிக்கிரி சின்ன பிள்ளைனே. என்னடியா? மாமா அடிச்சல. நான் என்ன மாமா இதெல்லாம் கால்ல தடத்து நின்னுட்டீங்க. சளிடியா? நாத்தாடி சளியா? சளி நாத்தாடிக்குதா? உன் கை நாத்தாடிக்க. எங்க கை வச்சுட்டு வந்தியோ? நேடி பண்ணிட்டு அடிச்சல. எங்க தொட்டனா? ஏய், கல்யாணம் பண்ண மாதிரி நீ தான் டெஸ்ட் பண்ணு. கொஞ்சம் வாடி கிட்ட வாடி ப்ளீஸ். இங்க தொட, இங்க தொட. அங்கல வந்து இங்க தொடுச்சு. யார் பத்தம்லையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம். சப்போஸ் யாருன்னா கிட்ட வந்து இப்படி நின்னு வாசனை கைகை வச்சு என்ன நீ சளி இதுன்னு கேட்க மாட்டாங்க. அது ஒன்லி ஜஸ்ட் கிரீம் டி. கிரீம் ஃபேஸ் கிரீம். கிரீம் ஃபேஸ் கிரீம் சொல்ல. புருஷன் அப்படியே காப்பாத்தணும். எனக்கு தெரியாம சளி பிடிக்கிற வரைக்கும் நீ எங்க ஆத்துல போய் எகிரிட்டு வந்த. ஆமா ஆமா. அது மேல எப்படி அந்த ஹீரோ தானே பாக்கிறதுக்கா? அந்த ஹீரோ தானே பாக்கிறதுக்கா? அதோட நல்லா இருக்கு. அதோட நல்லா இருக்குண்ணா.
பாரா டே எப்படி புருஷ மேல எவ்வளவு இது ஆமா ஆ அப்படிதான் சொல்லுவேன். ரொம்ப அக்கறை. ரஜினி புது படம் போகுது. என்னடா இது மேல மேல சின்ன குடிக்குது. ஐயோ கட்டியா இருக்கு. சரி கட்டியா வருது அப்படியா ஜெல்லி மாதிரி இருக்குது அப்படியா அப்படியே பாத்துக்க. ஐயோ ரொம்ப சளி பிடிச்சிருக்கா. ஆமாண்டி. என்ன பண்ணதுடா? என்னடா இது நிஜமா கட்டு மூக்கட்டு சரி கண்ணுல ஊதுரி. ஐயோ ரொம்ப ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் வச்சடி வாடி. ஏன் சட்டன ஆம்பளை வெளியே போ வருவேன். வீட்டு தானே இருக்கிறா. இங்கனே என்ன துடிக்கிறா? பட்டு நிறுத்துறோம். நான் காலையில டென்ஷன் பண்ணிருந்தேனா நீ என்ன? சரிம்மா கரமர ஓடு ஒரு புருஷன் சளி கூட தலை விட மாட்டேறமா சீனா போடுற அப்படியே. நைட்டி போட்டு போட்டிருக்கேன் மாமா. சரிப்பா. ஓ சளி ஓரா பிடிச்சிச்சா. சரி விடு அப்படின்னா மட்டன் வாங்கி சூப் வச்சு தரேன். பஸ்தரியா? சரி கால் வாங்கி கால். சரி அப்படியே இவ்வளவு நீட்டா வந்து லைட்டா சதம் இருக்கும். அப்படியே கால் வச்சு அதை நல்லா நசுக்கிய மெழுகெல்லாம் போட்டு நைட் ஊற வச்சுனா காலை. அந்த தாயில கொஞ்சம் தாயில கொஞ்சம் ப்ளீஸ் கொஞ்சம் தாயில இருக்கு. அங்க தூத்தி நீ எத்தடி அங்கே வச்சுக்கிறேன். தாயில கொஞ்சம் தாயிலம் ப்ளீஸ் தாயில எத்தடி. போடி தலை கடிச்சா இல்லையா? எத்தா சீரத்தா நன்றி வேணாம் போதும் ஒரு மாதிரி இருக்கு. என்னடி நம்ம ஊந்த மாதிரி தெரியே சளியில சளி மாதிரி தெரியே கட்ட சளிதான் வந்துட்டு இருக்கு. சளி தண்டி தேவரியா எட்டணும் கேடு. ஐயோ சின்ன ஐயோ அந்த டீ குடிச்சியா? அதுல ஒரு டைம் துப்பிண்டிய அதுல தும்பிண்டிய சரி என்ன ஊந்து தெரியல பாரு எடு. அதுல லிக்விடா வந்துச்சியா இது கட்டியா வந்துச்சியா? சளி தும்புல விக்கலாம் யாரு கட்டி வரா? ஐயோ குடிச்சிட்டு போச்சு. சரி விடு ஏன் சளி தானே காசா பண்ணுமா? ஒன்னா வந்துடிய ஐயோ சின்ன ஒன்னா வச்சுனா ஐயோ வாந்தி எந்த வெளியே இங்க இருக்காது வெளியோடியா சொல்றதுக்கல யார் பத்த பிள்ளைங்க வாந்தி வருதா வந்து எறிய வாந்தி எறிய ஐயோ கையில் சொல்லிடிய கரமா செட் பண்ணி வாந்தி எறிய வந்துரு உலகத்துல வழி வந்துருக்கியோ எட்ரின்றல சரிய தின்ன வச்சுட்டு சாவடிக்கிறேன்.